ஜீ தமிழ் சத்யா சீரியல் ஆயிஷா புதிய சீரியலில் என்ட்ரி கொடுக்க இருக்கிறாங்க. அதுவும் தமிழில் இல்லைங்க, தெலுங்கில். தமிழில் நடித்த வரைக்கும் போதங்க, நான் தெலுங்குக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆயிஷா தெலுங்கில் ஒரு புதிய சீரியலில் என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. சத்யா சீரியலில் பாய் கெட்டப்பிள்ளையே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த ஆயிஷா தெலுங்கு சீரியலில் அம்மன் கெட்டப்பில் ரொம்பவே சூப்பராக இருக்கிறாங்க. அதுக்கான ஃபோட்டோஸ் அண்ட் அந்த சீரியலுக்கான ப்ரொமோவை அவங்களுடைய இன்ஸ்டா பேஜில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க ஆயிஷா. ஆயிஷா தமிழ் சீரியலில் நடிக்கலை அப்படின்னா கூட ஆயிஷாவுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். அதுலேயும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆயிஷாவுடைய புதிய சீரியல் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு அவங்களுக்கு நிறைய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டுருக்குறாங்க. ஆயிஷாவை உங்களுக்கு எந்தளவுக்கு பிடிக்கும், அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த புதிய சீரியலுக்கு கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டை கொடுப்பீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.